ஸ்ரீ ஹியர். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மூலக்கடையில் இருக்கிற ஸ்நாக்ஸ் அண்ட் பட்ஜெட்டுங்கிற சின்ன ஒரு அவுட்லெட் தான். இவங்க ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு ஸ்நாக்ஸ் அண்ட் ஜூஸஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 25 அதிகபட்சம் 99 rupees தான் பண்ணிட்டு இருக்காங்க. மில்க் ஷேக்ஸ் எல்லாம் 25 rupees கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்நாக்ஸுமே 25 rupees கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சொல்லிட்டு ஒரு ஃபலூடா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க 50 rupees தான். நாங்கள் இங்கே நிறைய டிஷ்ஷஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். அதுலேயும் எனக்கு பர்சனலாக அவங்களோட மில்க் ஷேக்ஸ், ஃபலூடா அண்ட் சாக்லேட் சீஸி சாண்ட்விச் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் இந்த வேயெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஃபார் மோர் ஃபுட் அப்டேட்ஸ் ஃபாலோ அவர் சேனல்.